அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நான் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கலவை பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம். இது வெள்ளமீன்ற கிராமத்துக்கு போகிற ஒரு வழி. அங்கேருந்து மழையூர், அப்புறம் திமிரி, அந்த மாதிரி ஒரு லிங்க் ரோடு இதில் வந்து பார்த்திங்கன்னா களப்பத்தூர் ஏரி அப்படின்ற ஒரு ஏரி அது நிரம்பி வந்து வழிஞ்சிட்டு இருக்குது. ரொம்ப பல நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ வருடங்களாக காஞ்சி போய் கடந்த ஒரு இடம் இது. இப்போது பார்க்கும்போது ரொம்ப ஒரு பிரமிப்பான ஒரு தோற்றத்தோடு இருக்குது. கிட்ட ரொம்ப ஆழமான இடங்கள். இந்த ஆழமான இடத்துல நம்ம போனோம்னா ரொம்ப டேஞ்சராக இருக்கும். அதாவது பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குது இந்த இடமே. குளிக்கிறதுக்கு நாட் அலவுடு. ஆழமான பகுதின்னு சொல்லிட்டு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அவங்க இது கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்க? இன்டிமேஷன் கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்கிறது, இட்ஸ் நைஸ். பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. உங்களுக்கு தெரியப்படுத்துறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போ நாட்டில் இந்த மாதிரி ஒரு இதுவாக இருந்துச்சுன்னா எல்லாரும் செழிப்பாக இருப்பாங்க இல்லையா? நன்றி, வணக்கம்.